ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்க்க போகிற டுட்டோரியலில் டிஸ்பிளே டயக்ராம் எப்படி சாலிட்வொர்க்ஸ் 2020 போகிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்ட் 2 போட போகிறோம். பார்ட் 2 பார்த்தீங்கன்னா டயா ஜஸ்ட் 150, அதோட எக்ஸ்ட்ரூட் டிஸ்டன்ஸ் 745. இதுதான் பார்ட் 2. பார்ட் 3 பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதுதான் பார்ட் 3 போர்ஷனு. இதோட டோட்டல் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 408.35. இது டாப் வியூ. இது ஃப்ரண்ட் வியூ அல்லது செக்ஷன் வியூன்னு சொல்லலாம். பிகாஸ் இதை ஃப்ரண்ட் வியூவாக வச்சு போடலாம். செக்ஷன் வியூங்கிறது இதில் செக்ஷன் இந்த பார்ட் தான் இது ஏ செக்ஷன் தான் இது கொடுத்துருக்காங்க. இது டாப் வியூ. தென் இதோட ரேடியஸ் 155 அவுட்டரு. இன்னர் டயா பார்த்தீங்கன்னா 102. சேம் டயா தான் இங்கேயும். தென் இந்த இடத்துல இருந்து டோட்டல் ஹைட் பார்த்தீங்கன்னா 875. இந்த பாயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த சர்க்கிள்லேருந்து 2795 அதுதான் டிஸ்டன்ஸு. இதோட ஆங்கிள் 15, இதோட ஆங்கிள் 26. தென் இது ஆஃப்செட் 40 பண்ணணும். ஜஸ்ட் இந்த எட்ஜஸ் மட்டும் செலக்ட் பண்ணிக்கிட்டு தென் இங்கேருந்து இது வரைக்கும் 706 வரைக்கும் போடணும். தென் இந்த சர்க்கிளில் பொசிஷன் 2650. தென் ஓகே, தென் இதான் ஃபைனலு, இந்த டாப் போர்ஷனு. தென் இது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 50ல் இருக்குது. ஸோ இது டோட்டல் 100. பாதி இந்த இடத்துல தான் இருக்கணும். இங்கேருந்து இங்கே இருக்கணும். அதேமாரி இது இங்கேருந்து இங்கே இருக்கணும். இன்னர் சர்க்கிள் 53. தென் ஃபுல் கட் ஆகிறது 76. இந்த இடத்துலையும் ஃபுல்லாக கட் ஆகும், இங்கேயும் ஃபுல்லாக கட் ஆகும். தென் இந்த 180 பார்த்தீங்கன்னா கரெக்டாக 53 உள்ளே எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். இங்கேயும் உள்ளே எக்ஸ்ட்ரூட் பண்ணணும். இந்த இடத்துலையும் பண்ணணும், இந்த இடத்துலையும் பண்ணணும். இங்கெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு சின்ன இதுதான். உள்ள 102 ஃபுல்லாக போயிடும். இப்போ வாங்க டயக்ராம்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாலிட்வொர்க்ஸ் சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபைல் போய்ட்டு நியூ போய்ட்டு பார்ட் சூஸ் பண்ணி ஓகே கொடுத்துங்க. இது ஜஸ்ட் ஒரு சிம்பிள் பார்ட் தான். ஜஸ்ட் ஒரு சர்க்கிள் எடுத்துக்கோங்க. சர்க்கிள் எடுத்துகிட்டு ஜஸ்ட் சர்க்கிள் டிஸ்டன்ஸ் டயா பார்த்தீங்கன்னா 150 ஓகே கொடுத்துருங்க. தென் எக்ஸ்ட்ரூட் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 754. இது பார்த்தீங்கன்னா 45. இது பார்த்தீங்கன்னா பார்ட் 2. பார்ட் 2 இவ்வளோ தான். நெக்ஸ்ட் பார்ட் 3 பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபைல் போய்ட்டு நியூ போய்ட்டு அதில் பார்ட் சூஸ் பண்ணி ஓகே கொடுத்துங்க. தென் இப்போ போட போகிறது தேர்ட் பார்ட்டு. ஸோ ஜஸ்ட் ஒரு சென்டர் லைன். இதோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 1000, 4000 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ இது கொஞ்சம் பெரிய டயக்ராம்னு சொல்லலாம். ஜஸ்ட் இதோட ஆஃப் டிஸ்டன்ஸ் கொடுங்க. ஃபுல் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 4525/2 கொடுத்துக்கோங்க. தென் இதுக்கப்புறம் டோட்டல் டிஸ்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. 4525 டோட்டல் டிஸ்டன்ஸு. தென் இப்போது சர்க்கிள் எடுத்துக்கிட்டு இந்த பாயிண்டில் கரெக்டாக ஜூம் பண்ணிவிட்டு சென்டர் பாயிண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு சர்க்கிள். இது ரேடியஸ் 155. டயா 310 எது வேணாலும் கொடுக்கலாம். இன்னர் டயா பார்த்தீங்கன்னா 102 கரெக்டாக. இது 310 ஓகே கொடுத்துருங்க. சேம் இது பார்த்தீங்கன்னா 102 ஜஸ்ட் கிளிக் ஓகே. தென் இதே தான் ஆப்போசிட் சைட்லேயும். ஸோ இப்போ ஜஸ்ட் ஒரு சென்டர் லைன். ஓகே, இந்த பெண்டு போர்ஷன் முக்கியம். ஸோ அதை டைமென்ஷன் டிஃபைன் பண்ணிக்கலாம். இந்த பாயிண்டில் இருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் 2795. இது கரெக்டாக 400. தென் இப்போது ஜஸ்ட் ஒரு சென்டர் லைன் எடுத்துக்கிட்டு ஓகே. தென் ஜஸ்ட் டேஞ்சன்டல் லைன் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சென்டர் லைன். சென்டர் பாயிண்ட்லேருந்து மிட் பாயிண்ட் லைனுக்கு சென்டர் பாயிண்ட். ஸோ சேம் இந்த 2 சர்க்கிளையும் ஜூம் பண்ணிக்கிட்டு இதை மிரர் பண்ணிக்கிறேன். மிரரை போட்டுனா இப்போ போட்ட சென்டர் லைனை வச்சுட்டு நான் அந்த பக்கம் மிரர் பண்ணிக்கிறேன். ஆப்ஜெக்ட் அந்த பக்கம் வந்துடும். ஓகே, எதனால் யாராவது காமிக்குதுன்னா ஓவர் டிஃபைன் ஆகிருக்கு. ஜஸ்ட் ஒரு டைமென்ஷன் டெலீட் பண்ணி விடுங்க. அது ஃபுல்லி டிஃபைன் வந்துடும். ஜஸ்ட்டு இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் ஒரு டேஞ்சன்ட் லைன்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்கெட்சை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணணும். ஸோ ஜஸ்ட் அந்த ப்ரொஃபைல் இருக்க மாதிரி டைமென்ஷன் இல்லாமல் போடுங்க. டைமென்ஷன் கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இங்கேருந்து இது வரைக்கும். தென் இதோட ஆங்கிள் பார்த்தீங்கன்னா 15 டிகிரி 15. தென் இதோட ஆங்கிள் பார்த்தீங்கன்னா 26 கரெக்டாக 26 கொடுத்து ஓகே கொடுத்துங்க. தென் இதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு அந்த கர்வ் ப்ரொஃபைல் கர்வில் 2 ஆர்க் வரும், ஜஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபில்லட் எடுத்துகிட்டு ஸ்கெட்ச் ஃபில்லட் 200 ரேடியஸு இந்த கார்னரும் இந்த கார்னரும் கொடுங்க. இதோட ஆங்கிள் டிஃபைன் பண்ணணும் இப்போது. ஓகே கேன்சல் கொடுத்துருங்க. ஜஸ்ட் லெஃப்ட் சைட் கொடுத்துக்கிட்டு ஜஸ்ட்டு கொடுத்துக்கலாம். ஜாமெட்ரிக் மாற்றிக்கிட்டு அகைன் ஸ்மார்ட் டைமென்ஷன் இந்த பக்கத்து டைமென்ஷன் கொடுங்க. இது வந்து 45. ஓகே மேபி இதோட டோட்டல் ஹைட் பார்த்தீங்கன்னா 875. ஓகே டோட்டல் ஹைட் கொடுத்தாச்சு. இது வந்து மேபி மிஸ்டேக்கு. ஓகே சென்டர் பாயிண்ட் எடுத்து வச்சு அது கிடையாது. ஜூம் பண்ணிக்கிட்டு இதை எடுத்துங்க. ஓகே டிஃபைன் ஆகுதா? ஜஸ்ட் டெலிட் த ஸ்கெட்ச். ஓகே அந்த ஸ்கெட்சை வந்து நம்ம இப்போ வந்து ட்ரிம் பண்ணிக்கலாம். இந்த பாயிண்ட்டையும் ட்ரிம் பண்ணிக்கிட்டு எகைன் ஒரு வெர்டிக்கல் லைன் ஆங்கிள்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போது ஆங்கிள் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வரும். 45 டிகிரி கரெக்டாக. ரைட் சைட் 45, லெஃப்ட் சைடும் 45 தான். இதுவும் 200 தான். ஜஸ்ட் ஓகே. இதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு ஓகே இப்போ வந்து சென்டராக சர்க்கிள் பண்ணணும். ஸோ கரெக்டாக எனக்கு சென்டர் பாயிண்ட் தெரியணும். ஓகே இந்த டைமென்ஷன் வந்து நவுத்தி வச்சுக்கலாம். இந்த டைமென்ஷன் கொஞ்சம் ட்ராக் பண்ணி கீழே வச்சிங்கன்னா அந்த சென்டர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக விசிபிள் ஆகும். ஜஸ்ட் ஒரு ஓகே. தென் இதோட டிஸ்டன்ஸ் வந்து இது வந்து 76 கரெக்டாக 76 டையா. தென் இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 153. தென் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சர்க்கிள் சேம் 76 தான். தென் இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட்லேருந்து இந்த சர்க்கிளோட சென்டர் பாயிண்ட் வரையும் 2650 2650. ஸோ பாக்கி எவ்வளோ ஓகே இதை டேஞ்சன் பண்ணிக்கலாம். அதனால தான் அந்த ப்ளூ கலர் காமிக்குது. ஜஸ்ட் இந்த கண்ட்ரோல் யூஸ் பண்ணிவிட்டு இந்த 2 லைனையும் சர்க்கிளை செலக்ட் பண்ணிவிட்டு டேஞ்சன் கொடுங்க. டேஞ்சன் ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோட ஹைட்டு வந்து கொடுக்கணும். டோட்டல் ஹைட் கொடுத்துட்டாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்லேருந்து ஹைட் வந்து தரலை. ஸோ அப்படி இருக்கிற டைமென்ஷனை வச்சு போட்டிங்கனாலே வந்துடும். அல்லது நீங்கள் டைமென்ஷன் கொடுத்தாலும் கொடுத்துக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் அந்த இருக்கிற டைமென்ஷனை வச்சுட்டு டிஃபைன் பண்ணிட்டேன். அதுவே போதும் கரெக்டாக. தென் ஓகே இந்த சர்க்கிளை வந்து வெர்டிக்கல் பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் யூஸ் பண்ணிவிட்டு சர்க்கிளோட சென்டர் பாயிண்ட்டை வெர்டிக்கல் கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஓகே. ஸ்மார்ட் டைமென்ஷன் போயிட்டு அல்லது 3 ஆர்க்கையும் வந்து நீங்கள் சென்டராக ஹரிசன்டலாக கொடுத்தீங்கன்னா கூட ஃபுல்லி டிஃபைன்ட் ஆயிரும். நான் ஜஸ்ட் ஹைட்டை மட்டும் கொடுத்துக்கிறேன். ஜஸ்ட் ஓகே கொடுங்க. தென் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபுல்லி டிஃபைன்ட் ஆயிடுச்சு. இல்லைனா நீங்கள் அந்த சர்க்கிள் ரேடியஸை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். 3 சர்க்கிள் ஹரிசாண்டல் கொடுத்தா கூட கரெக்டாக வந்துடும். நான் இப்படி கொடுத்துக்கிட்டேன். ஜஸ்ட் ஓகே. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஜஸ்ட் எக்ஸ்ட்ரூட் போயிட்டு எக்ஸ்ட்ரூட் டிஸ்டன்ஸ் ஃபஸ்ட்டு வந்து ஆஃப்செட் கொடுக்கணும். ஆஃப்செட் டிஸ்டன்ஸ் வந்தீங்கன்னா 306/2 பிகாஸ் அந்த சென்டர் கேப் வந்து 306. ஸோ 306/2 கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். 153. இந்த டிஸ்டன்ஸ் வந்து 100 கரெக்டாக. 506 - 306
அது பார்த்தீங்கன்னா ஒரு 200/2. ஓகே, அது தப்பாக எடுத்துக்கிச்சு. ஸோ டேரெக்டாக 100 கொடுத்துட்டா கரெக்டாக இருக்கும். ஜஸ்ட் இப்போ வந்து ஓகே கொடுத்துருங்க. தென் ஓகே, ஒரு சைடு கிடச்சிருச்சு கரெக்டாக. தென் இப்போ வந்து சேம் இதே தான் ஆப்போசிட் சைடு எகைன் ஃப்ரண்ட் பிளைனு ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க. ஸ்கெட்ச் எடுத்துக்கிட்டு கன்வெர்ட் அண்ட் டீட்டெயில்ஸ் போயிட்டு ஜஸ்ட் இங்கே இருக்கிற ஸ்கெட்சை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கிளில் மொத்தம் 4 சர்க்கிளும் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே, ஃபேஸ் செலக்ட் ஆகலையா? எகைன் வந்து ஸ்கெட்சுக்கு போய்ட்டு கன்வெர்ட் என்டிட்டிஸ் கொடுங்க. ஃபேஸ் செலக்ட் பண்ணிவிட்டு அது வந்து கரெக்டாக அந்த விசிபிள் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் பிளேனில் இருக்குது. சேம் இப்போது பண்ணது தான் ஃபஸ்ட்டு எப்படி எக்ஸ்ட்ரூட் பண்ணமோ அதே மாதிரி தான் இதையும் பண்ணணும். சேம் டிஸ்டன்ஸ் வந்து 153 306/2 0 கொடுத்துட்டோன்னா 306/2 153 ரிவர்ஸ் டைரக்ஷன். ஸோ வந்துடுச்சா? 100ம் கரெக்டாக இருக்குது. இதே ரிவர்ஸ் டைரக்ஷன் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஜஸ்ட் இப்போ ஓகே கொடுத்துங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே, நம்ம வந்து கரெக்டாக 506 இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். போட்டது கரெக்டானு பார்த்துக்கலாம். அதனால தப்பு இல்லை. ஜஸ்ட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்குது 506. அதனால் ஜஸ்ட் ஓகே, போட்டது கரெக்டு தான். தென் இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு ஃபேஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்னர் ஃபேஸ் செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு கன்வெர்ட் என்டிட்டிஸ் இந்த லைன் ஓகே. ஸ்கெட்சு கொடுக்கலையா? ஓகே, ஸ்கெட்ச் கொடுத்துட்டு ஜஸ்ட் இந்த ஃபேஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கன்வெர்ட் என்டிட்டிஸ் எடுத்துக்கிட்டு ஜஸ்ட் எட்ஜஸை மட்டும் 3Dலேருந்து 2Dக்கு மாற்றிக்கோங்க. ஓ சாரி ஆப்போசிட்டில் வந்து இந்த பெருசாக இருக்குல்ல ரைட் சைடு, இப்போ பண்ணதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே கன்வெர்ட் என்டிட்டிஸ் பண்ணோம். நான் லெஃப்ட் சைட் பண்ணிட்டேன். இந்த லைன் பார்த்தீங்கன்னா ஓகே, இதுதான் இந்த லைனு, இந்த சர்க்கிளு, இந்த லைன் மறுபடியும். தென் ஓகே கொடுத்துருங்க. தென் லைன் எடுத்துக்கிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து அந்த லைன் எப்படி போதோ அதுலேயே ஜஸ்ட் ஒரு குறிப்பிட்ட அளவு போட்டுக்கிட்டு ஜஸ்ட்டு ட்ராக் பண்ணி விட்டுருங்க. தென் இப்போ ஒரு சென்டர் லைன் எடுத்துக்கிட்டு சென்டர் பாயிண்ட் வச்சிங்க. இதோட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 704 or 6 சரியாக தெரில, செக் பண்ணிக்கிறேன். ஓகே 706 தான். ஜஸ்ட்டு டபுள் கிளிக் பண்ணுங்கள், அது வந்து விசிபிள் ஆகும். 706 கொடுக்கணும். ஜஸ்ட் ஓகே. தென் இப்போ இதை வந்து ஆஃப்செட் கொடுக்கணும். ஆஃப்செட் டிஸ்டன்ஸ் வந்து 40. ஜஸ்ட்டு ஓகே, அதுவே கண்டினியூஸ் செலக்ட் ஆகிடுச்சு. ஸோ ஜஸ்ட் இப்போ அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு சேம் இங்கேயும் க்ளோஸ் பண்ணிடுங்க. தென் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபேஸில் போட்டிருக்கோம். எக்ஸ்ட்ரூட் வந்து எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான் இதுவும். ஆஃப்செட்டு அதே 153 டிஸ்டன்ஸு. அதுக்கப்புறம் வந்து அப் டு சர்ஃபேஸ் கொடுத்து முடிச்சிக்கலாம். 153 100 தான் அந்த. ஓகே எக்ஸ்ட்ரூட் டிஸ்டன்ஸ் வந்து 100. ஸோ 100 கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து அப் டு சர்ஃபேஸ் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக அந்த சர்ஃபேஸ் வரைக்கும் வந்துடும். ஜஸ்ட் ஓகே கொடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிட்டு ஜஸ்ட் இப்போ சென்டர் வந்து 306 இருக்கான்னு பார்த்துருக்கலாம் கரெக்டாக. ஜஸ்ட் இங்கேருந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, மேக்ஸிமம் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக 306 இருக்குது. ஸோ நோ ப்ராப்ளம். இப்போ வந்து இன்னும் உள்ள சர்க்கிள் போடணும். இந்த ஃபேஸ் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்கெட்ச் கொடுத்துக்கிறேன். ஸ்கெட்ச் கொடுத்துட்டு அகைன் சர்க்கிள். இதோட ரேடியஸ் பார்த்தீங்கன்னா டயா பார்த்தீங்கன்னா 180. ஜஸ்ட் கிளிக் ஓகே. தென் ஃபியூச்சர்ஸ் எக்ஸ்ட்ரூடு. இது பார்த்தீங்கன்னா 53 கரெக்டாக. ஜஸ்ட் ஓகே கொடுத்துருங்க. இப்போது மிரர் தான். ஓகே அதுக்கு முன்னாடி வந்து ஜஸ்ட் இன்னர் சர்க்கிளையும் கொடுக்கணும், இல்லைனா அந்த இன்னர் சர்க்கிள் வந்து மறைஞ்சிரும். ஓகே, இப்போ எக்ஸ்ட்ரூட் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரூட் டிஸ்டன்ஸ் வந்து 53. தென் ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேம் மிரர் தான். ஃப்ரண்ட் பிளேனு ஃபியூச்சர்ஸ் வந்து அந்த எக்ஸ்ட்ரூட் பண்ணது. ஜஸ்ட் கிளிக் ஓகே.
சேம் தான் இந்த சர்க்கிளும் சேம் தான். தோ இந்த சின்ன சர்க்கிள் இருக்குல்ல, ரெண்டாவதாக உள்ளது. இந்த சர்க்கிள் ஜஸ்ட்டு ஜூம் பண்ணிக்கிட்டு இதோட டயா பார்த்தீங்கன்னா சேம் 180, ரேடியஸ் வந்து 90. இப்போது எக்ஸிட் ஆகிட்டு ஃபியூச்சர்ஸில் எக்ஸ்ட்ரூட் ஆஃப்செட்டு இது பார்த்தீங்கன்னா 100. ஓகே, ரிவர்ஸ் டைரக்ஷன், இதுவும் ரிவர்ஸ் டைரக்ஷன் கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து கொஞ்சம் பெல்ச் ஆகும். ஓகே, கரெக்டாக அந்த ஃபேஸுக்கு வெளில வந்துடுச்சு. தென் கிளிக் ஓகே, ஃபியூச்சர்ஸு, தென் ஓகே. இப்போ வந்து இந்த ஃபேஸ் எடுத்துக்கிட்டு ஜஸ்ட் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது வந்து டோட்டல் 100 இருக்குது. ஸோ இது வந்து 50 கட் பண்ணும். இந்த ஹெட் போர்ஷன் மட்டும் இது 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 இதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கிளிக் ஓகே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே, ஜஸ்ட் 50 தான். ஓகே கொடுத்துருங்க. தென் இதுக்கப்புறம் சேம் மிரரு, ஃப்ரண்ட்டு பிளேனு அந்த பக்கம் கரெக்டாக வந்துடும். ஜஸ்ட் கிளிக் ஓகே, அவ்வளோதான். ஸோ மேக்ஸிமம் இந்த பக்கம் ஹோலு ஓகே. அந்த பர்சன் பார்த்தீங்கன்னா இப்போ கலர் கொடுத்துடலாம். சாரி, எல்லோ கலர் கொடுப்போம். அதுதான் ஜேசிபி வந்து அந்த கலரில் தான் இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன போர்ஷன் வந்து அந்த கட் போர்ஷன் வந்து விட்டாச்சு. ஸோ லாஸ்ட்டாக தான் பார்த்தேன். ஸோ இப்போ வந்து அது கண்டினியூ பண்ணிடலாம், ஃபினிஷ் பண்ணிடலாம். அந்த கட் போர்ஷனை ஜஸ்ட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இன்னும் அந்த சர்க்கிளை ஜஸ்ட்டு 3Dயில் வந்து 2Dக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டு ஜஸ்ட்டு எக்ஸ்ட்ரூட் கட் எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரூட் கட் எடுத்துக்கிட்டு ஜஸ்ட் அது ஃபுல்லாக ட்ராக் பண்ணி விட்டிங்கன்னா போதும். அந்த கட் வந்து ஃபுல்லாக கட் ஆகிடும். தென் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, 4 ஹோலும் கரெக்டாக இருக்குது. தென் உள்ள போர்ஷனும் கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க இந்த டயக்ராம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.